ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பானிபூரி செய்கிறதுக்காக 2 பாக்கெட் பானிபூரி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன், 1 பாக்கெட் மட்டும் பொரிச்சு எடுத்துட்டேன். அதுவே போதும். மொத்தம் 25 இருந்துச்சு. பூரி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது பானி தண்ணி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அதில் தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பூரிக்காக புளி தண்ணியும் ரெடி பண்ணியாச்சு. புளியை கரைச்சி அதில் உப்பு, மிளகு பொடி எல்லாம் போட்டாச்சு. ஸ்டஃபிங்காக மசாலா, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பூரி எடுத்து அதில் மசாலா, உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணி பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாம் ஸ்டஃப் பண்ணியாச்சு. ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கிற பானிபூரியை எடுத்து புதினா தண்ணியில் முக்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் மட்டும் சாப்பிட்டு எப்படி நம்ம பெருமையை நம்மளே சொல்கிறது அப்படிங்கிறதுக்காக என் தம்பியை வர சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்கிறா அப்படின்னு. அவனும் சாப்பிட்டு பார்த்து நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.